இது ஒரு வெட் கிரைண்டரோட மோட்டார். இந்த மோட்டார் சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணா ஸோ சத்தத்தை கேட்டிருப்பீங்க, இறைச்சல் சத்தம் அதிகமாக வருது. காரணம் பேரிங் ஓனட் ஆனது தான். ஸோ இப்போ இந்த கிரைண்டர் மோட்டருக்கு பேரிங் மாத்திரலாமா? இந்த மோட்டரோட பாடியில 4 போல்ட் கொடுத்துருப்பாங்க. 4யும் ரிமூவ் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல இருக்க ஷாப்ட்டை தட்டினா பேக்ல இருக்க டோர் டப்பா அள்ளி கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் பேக் டோரையும் இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தட்டி எடுத்துடலாம். தென் புல்லரை வச்சு இந்த மாதிரி பேரிங்ஸை கழட்டி எடுத்துடலாம். இந்த பேரிங்கோட நம்பர் பாத்தீங்கன்னா 6202. ஸோ இப்போ சேம் நம்பர் உள்ள 2 பேரிங்கும் 2 டோருக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். பேரிங் இன்செர்ட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா கிரீஸ் அப்ளை பண்ணிட்டா ஃப்ரீயா இன்செர்ட் ஆகும். ஸோ அவ்வளவுதான், பேரிங் மாத்தியாச்சு. தென் அசம்பிளுக்கு வந்துருவோமா? பேக் டோரை ரோட்டர் செட்டப்ல வச்சுட்டு பொறுமையா ஸ்டார்டருக்குள்ள இன்சர்ட் பண்ணிட்டு ஃப்ரண்ட் கப்பை வச்சு லாக் பண்ணா வேலை முடிஞ்சு போச்சு. தென் அதுக்காக இருக்க 4 போல்ட் நட்டு அதை போட்டு நல்லா பக்காவா டைட் பண்ணிட்டு ஷாஃப்ட் பிரீமியம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு புள்ளியை மாத்தணும். அதோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ கிரைண்டர் மோட்டர் புதுசா பேரிங் மாத்தினதால சூப்பரா ரன் ஆகுது, நாய்ஸே இல்லாம. இந்த பதிவு ஒரு டீடைல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.